கைஸ் இப்போ நாங்கள் பிடிச்ச குறவு மீனெலாம் வந்து கம்மியாக இருக்குது குறவு மீன், அதனால் தண்ணி உள்ளே விட்டு விட போகிறேன். அது பாருங்கள் எத்தனை குறவு மீன், 1 2 3 இது 5 6 7 8 9 10 மீன், 10 குறவு குட்டி மீன் எடுத்து போய் தண்ணி உள்ளே விட போகிறேன், ஏரி உள்ளே. வாங்க. எல்லா மீனும் உயிரெடுக்குது. ஓடிட்டு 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 ஓடிட்டு